ஆரம்ப காலத்தில் அண்ணா காலத்திலிருந்து அவர் திமுகவில் இருந்தவரை திமுகவை ஒரு பலம் பொருந்த கட்சியாக மதுரையில் உருவாக்கியவர் அண்ணன் முன்னாள் மேயர் முத்தண்ணன் அவர்கள். அதை என்றுமே என்னால் மறக்க முடியாது. அவருக்கும் எனக்கும் அதிக தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் அவருடைய உழைப்பு என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய சிலையை இந்த நேரத்தில் என்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.